கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கறத காட்டிலும் நம்ம அதிகமாக செய்கிறோமா, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பவுல் பிலேமோனுக்கு எழுதின நிருபம் 21 நான் சொல்லுகிறதிலும் அதிகமாய் செய்வீர் என்று அறிந்து இதற்கு நீர் இணங்குவீர் என்று நிச்சயித்து உமக்கு எழுதியிருக்கிறேன். இங்கே பவுல் என்ன பண்ணுறாரு, பிலேமோன் என்ற ஒரு மனுஷன்கிட்ட ஒனேசிமுன்ற ஒரு மனுஷனை என்ன பண்ணுறாரு, அனுப்புகிறார். இந்த மனுஷனை நீங்கள் என்ன பண்ணணும், பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அப்படி அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு லெட்ரு தான் இந்த நிருபம். இப்போ இந்த நிருபத்தில் அவர் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு சொல்கிற விஷயம், நான் சொல்லுகிறதிலும் அதிகமாய் நீர் செய்வீர் என்று அறிந்துன்னு சொல்கிறார். ஒரு பெரிய ஊழியக்காரர் ஒரு மனுஷனை அனுப்பிச்சு ஒரு லெட்டரை கொடுக்க சொல்கிறாரு. அந்த லெட்டரில் இந்த விதமாக எழுதுகிறாரு, நான் சொல்லியிருக்கிற காரியங்களை காட்டிலும் நீங்கள் அதிகமாக செய்வீங்கன்றதை நான் அறிஞ்சிருக்கிறேன். அப்போது பவுலையாக்கு அந்த பிலேமோன் மேலே ஒரு பெரிய ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் சொல்கிறத காட்டிலும் அதிகமாக அவர் என்ன பண்ணுவார், செய்வார். நம்ம நிறைய நேரத்தில் அப்பா அம்மா கூட ஒரு பிள்ளைங்கக்கிட்ட இதெல்லாம் செஞ்சு வச்சுருங்க, இந்த வேலையை செய்யுங்க, நாங்கள் வரத்துக்குள்ளே இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேலை கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க வந்து பார்க்கும்போது அதை காட்டிலும் வீட்டில் எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சு முடித்து வீட்டை சுத்தம் பண்ணி வச்சு அந்த மாதிரி அவங்க சொல்லாத காரியங்கள் கூட நம்ம செஞ்சு இருக்கும்போது அவங்க இருதயம் ரொம்ப மகிழ்ச்சியாகிடும். ஐயோ, என் பிள்ளை எனக்கு நான் சொல்லாத காரியத்தை கூட இவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்கே, நான் அது திராணிக்கு தகுந்த விதமாக தான் இதெல்லாம் செஞ்சு வைக்கணும்னு நான் சொல்லிட்டு போனாலும் அம்மா அப்பாவோட இருதயத்தை புரிஞ்சு எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வராங்க, அவங்க வரத்துக்குள்ளே நான் இந்த வேலைலாம் செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லி அந்த பிள்ளையா அதுக்கு தோணி என்ன பண்ணுது, நிறைய காரியங்களை செய்யும் போது அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி தான் ஆண்டவர் என்கிட்ட எதிர்பார்க்குற விஷயம் கூட, இதன்படி செய்யணும்னு நம்மளுக்கு சொல்லும் போது இன்னும் என் ஆண்டவர் மேலே வச்சுருக்கிற அன்புனால நான் இன்னும் அவருக்கு என்ன செய்யணுமோ யோசித்து பார்த்து சோதித்து பார்த்து ஒரு நிமிஷமும் அவர் இருதயத்தை புரிஞ்சு கொண்ட ஒரு வாழ்க்கையை நான் வாழும் போது, அவர் சொன்னதை காட்டிலும் அவர் என்கிட்ட எதிர்பார்க்குறத காட்டிலும் நான் அதிகமாக அவர்கிட்ட அன்பு கூறும் போது, அதிகப்படியான விசுவாசம் வைக்கும் போது, அதிகப்படியான தாழ்மையை நான் வெளிப்படுத்தும் போது, அதிகப்படியான கீழ்ப்படிதலை நான் அவர்கிட்ட காட்டும் போது, நிச்சயமாக பவுலையா இந்த மனுஷனுக்கு சொல்லுகிறது போல தான், நான் சொல்லுகிறதை காட்டிலும் நீங்கள் அதிகமாய் செய்வீர் என்று நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதே தான் ஆண்டவரும் சொல்லணும் நம்மளை பார்த்து. என் பிள்ளைங்கக்கிட்ட நான் ஒன்று சொன்னால் அப்படியே நிறுத்த மாட்டாங்க, இன்னும் அதிகமாக தான் எனக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நீ இவ்வளோ காணிக்க கொடு அப்படின்ற ஒரு இருதயத்தில் ஒரு ஏவுதல் வந்ததுன்னா அதை காட்டிலும் அதிகமாக தான் செய்வாங்க. அவங்களுக்கு கூட வச்சுக்க மாட்டாங்க, அவ்வளோ தியாகமாக தான் கடவுளுக்கு செய்கிற காரியங்கள்ல அவங்க இருப்பாங்கன்ற ஒரு முழு நிச்சயம் கடவுளுக்கு நம்ம மேலே என்ன பண்ணணும், வரணும். அந்த நம்பிக்கை வந்ததுனால்தான் பிலேமோன்கிட்ட பவுலையா அந்த நிருபத்தில் எழுதி அனுப்புகிறாரு, நான் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. ஏன்னா அந்த ஒனேசிமுன்றவர் அந்த பிலேமோன்கிட்டையே திருடிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கார், ஓடிட்டுருக்கார். அவருக்கு ஒரு காயப்படுத்தின ஒரு மனுஷனை மறுபடியுமா அதே ஆளே பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கே பவுலையா எழுதி அனுப்புகிறாங்க. அப்போ அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்மளை காயப்படுத்தின ஒரு ஆள், நம்மக்கிட்டேருந்து ஓடி போன ஒரு ஆள், நம்மளோட அன்பை புரிஞ்சிக்காம நம்மளை ஏமாற்றிட்டு போன ஒரு மனுஷனை மறுபடியுமா என்னை போலவே நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஊழியக்காரங்க, ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரங்க லெட்டர் எழுதி கொடுக்கும்போது இந்த வார்த்தையும் சேர்த்து சொல்கிறார், நான் சொல்லுகிறதை காட்டிலும். அதாவது அந்த மனுஷனை நீங்கள் இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்கன்னு நான் எழுதியிருக்கேன், அதை காட்டிலும் நீங்கள் அன்பு கூர்ந்து பார்த்துப்பீங்க, எந்த குறையும் அந்த மனுஷனுக்கு வைக்க மாட்டீங்க அப்படின்றத நான் முழு நிச்சயமாக நம்புகிறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அங்கே தைரியமாக எழுதி முடிக்கிறார். இன்றைக்கி ஆண்டவர் கூட என் பிள்ளைங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை, ஒரு பொறுப்பை நான் கொடுத்துட்டா நிச்சயமாக அதை காட்டிலும் செவ்வையாய் செஞ்சு முடிப்பாங்க. நான் ஒரு நம்பிக்கை வச்சுருப்பேன், அந்த நம்பிக்கையை காட்டிலும் அதிகமாக செஞ்சு என்னை சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு நிச்சயம் அவருக்கு வரணும். ஏன்னா அவர் நமக்காக என்ன பண்ணுறாராம், நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவர். நம்மளுக்கு தேவையானதை மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆனால் நான் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன், நான் வேண்டி கூட இருக்க மாட்டேன், அது எல்லாத்துக்கு காட்டிலும் அதிகமாக செய்கிற தேவனை நம்ம வணங்குறோம். அப்போ அந்த தெய்வத்துக்கு நான் எந்த அளவுக்கு அதிகமாக செய்யணும், அவர் விரும்புகிறதிலும் அவர் எதிர்பார்க்குற காரியத்தை காட்டிலும் நான் அதிகமாக செய்யணும்னு இன்றைக்கி என் உள்ளம் வாஞ்சிக்கணும். அதை அந்த கடவுளோட இருதயம் அறிஞ்சிருக்கணும். அந்த
சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும்? வாழ்ந்து முடிக்கணும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.